गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि. வெல்கம் டு சுபாஸ் கியூசின். நான் உங்கள் சுபத்ரா கிருஷ்ணராஜ். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை பற்றின ஸ்பெஷல் வீடியோ. இவங்க பேர் லக்ஷ்மி. இவங்க நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோயிலோட செல்லப்பிள்ளை. இவர் கோயிலுக்கு மட்டும் செல்லப்பிள்ளை இல்லைங்க, பாண்டிச்சேரி மக்கள் எல்லாருக்குமே செல்லப்பிள்ளை தான். இந்த கோயிலுக்கு நம்ம கஜேந்திரனின் வருகை 31/10/1997 கெம்ஃபேப் ஆல்கலிஸ் லிமிடெட் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களால் கொடுக்கப்பட்ட லக்ஷ்மி யானையை அப்போதைய முதல்வர் திரு ஆர்.வி. ஜானகிராமன் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த கோயிலுக்கு வழங்கப்பட்டது. இந்த கோயிலுக்கு லக்ஷ்மி யானை வரும்போது அவங்க 6 வயசு குழந்தை. இப்போ இவங்களுக்கு வயசு 30. கோயிலுக்கு வர மக்கள் எல்லோரும் இவங்களை ரொம்ப ஆசையாக பார்ப்பாங்க. குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே இவர்கிட்ட போட்டி போட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்குவாங்க. இவங்களோட கழுத்தில் ஒரு லைசன்ஸ் இருக்கும் மெட்டலில், அதில் லக்ஷ்மின்னு எழுதியிருக்கும். காலில் எப்போவுமே வெள்ளி கொலுசோடு தான் இருப்பாங்க. இப்போ இவர் தங்கி இருக்கிறது வேதபுரீஸ்வரர் கோயிலில். ஆனால் இவங்களுக்கு அக்காமட சுவாமிகள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க சின்னையாபுரம்ன்ற ஊரில் ஒரு இடம் இப்போ ஒதுக்கி இருக்காங்க. கூடிய சீக்கிரமே அங்கே போய் தங்கிடுவாங்க. சாயந்தரத்தில் மட்டும்தான் நம்ம மணக்குள விநாயகர் கோயிலுக்கு வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. இவங்க நெத்தியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வித அலங்காரம் இருக்கும். வருஷப்பிறப்பு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கெல்லாம் ரொம்பவே கிராண்டாக மேக்கப் போட்டுட்ருப்பாங்க. சுதந்திர தினம் அன்னைக்கு போய் பார்த்தோம்னா அவரோட நெத்தியில் தேசிய கொடி பறக்கும். தமிழ் பாட்டுக்களை கேட்டால் இவர் தன்னோட உடம்பை மெதுவாக ஆட்டி ஆட்டி டான்ஸ் பண்ணுவார். சம்மர் வந்துட்டாலே இவருக்கு எக்கச்சக்க குஷி தாங்க. ஏன்னா சம்மரில் இவரை 3 வேளையும் குளிப்பாட்டுவாங்க. பார்த்து பார்த்து உணவுகள் கொடுப்பாங்க. அதாவது தர்பூசணி பழம், கிர்னி பழம், வாழைப்பழம், திராட்சை பழம், இது மாதிரி அவரோட உடம்பை கூல் பண்ணுறதுக்காக நிறைய பழங்கள் கொடுப்பாங்க. இவங்களுக்கான உணவுகளை கோவில் நிர்வாகம் பார்த்துக்குது. இவங்களோட தினசரி உணவுகள் என்னென்னு பார்த்தா, காலையில் கேழ்வரகு கூழ், மதியத்தில் வெண்பொங்கல், அதுக்கப்புறம் 25 கிலோ அளவுள்ள தென்னை மட்டை, ஆலந்தழை, அரசந்தழை, இது மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொரு நாளும் கொடுக்குறாங்க. இதை தவிர நம்ம பக்தர்கள் இவங்களுக்கு கொய்யாப்பழம், வெள்ளரிப்பழம், வாழைப்பழம், தர்பூசணி இதெல்லாம் நிறையவே கொடுக்குறாங்க. நம்ம லக்ஷ்மியை பார்த்துக்கிறதுக்கு 2 பாகன்கள் இருக்காங்க. இவங்க பிரதர்ஸ் தான். ஒருத்தர் சக்திவேல், இன்னொருத்தர் செந்தில்குமார். கடந்த 24 வருஷமாகவே இவங்க தான் லக்ஷ்மியை பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க. கோயில்லையே இன்டர்வியூ வச்சு தான் இவங்கள செலக்ட் பண்ணியிருக்காங்க. லக்ஷ்மி இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்தே இவங்க தான் பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷமும் புத்துணர்வு முகாமுக்கு கோவையில் இருக்கிற மேட்டுப்பாளையத்துக்கு போயிட்டு வருவார் 48 நாட்கள். நம்ம திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் இருக்கிற பிரகிருதி யானை இருக்கு இல்லையா, அவங்களும் இந்த புத்துணர்வு முகாமுக்கு வருவாங்க. இவங்க 2 பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க, லக்ஷ்மியும் பிரகிருதியும். முகாம் முடிஞ்சு வரும்போது இவருக்கு மனசே இல்லை பிரகிருதியை விட்டுட்டு வர்றதுக்கு. ஒரு தடவை புத்துணர்வு முகாமில் அழகான யானைகளோட லிஸ்ட் எடுக்கும்போது நம்ம லக்ஷ்மி யானை தான் முதல் பரிசை தட்டிட்டு வந்திருக்காங்க. இதுதான் நம்ம லக்ஷ்மி யானை குளிக்கிற இடம். இது ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்டில் நம்ம விஜயகணபதி ஸ்டோர்ஸ்க்கு எதிரிலேயே இருக்குது. இப்போது நைட்டு 9:30. நம்ம லக்ஷ்மி அவரோட வேலையை கோயிலில் அருமையாக முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி போயிட்டுருக்காரு. வாங்க நம்ம பின்னாடியே போய் பார்க்கலாம். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே அப்படின்ற பழமொழி இப்போ ஞாபகத்துக்கு வருது இல்லை? முதல்ல மணி ஓசை தான் கேட்குது. நானும் நம்ம வீடியோவை இதோட முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்புறேன். நம்ம லக்ஷ்மி யானையோட ஸ்டோரியை கேட்டிங்களா? ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இல்லை? நீங்கள் பாண்டிச்சேரிக்கு எப்போ வந்தாலும் நம்ம லக்ஷ்மி கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போயிடுங்க.
வர்ற வெள்ளிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம மணக்குள விநாயகர் கோயிலோட சிறப்பு, தலப்புராணம் இதை பற்றின ஒரு விசேஷ வீடியோ போட போகிறோம். அவசியம் பாருங்கள், விநாயகரோட அருளை பெறுங்க. வாழ்க வளமுடன்.